ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களை கிச்சன்லேருந்து பார்த்துட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் ஒரு வாரமாக நல்ல கோல்டு இரும்பிட்டே இருந்தானுங்க. சரி, ஏதாச்சும் ஒரு ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போதே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அதனால தான் வித்தவுட் மேக்கப் இன்னைக்கு. என்ன ரெமெடினா, இந்த ரெமெடி வந்து வெத்தலையை வச்சு பண்ண போகிறோம் நம்ம. ஏன்னா கோல்டுனாலே சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு வெத்தலை வச்சு தான் வீட்டில் கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. அதனால வெத்தலை எடுத்திருக்கேன். ஸோ இது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இந்த கஷாயம் பண்ண போகிறதுனால 1 2 3 ஒரு 4 5 ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேங்க. ஸோ 5 வெத்தலை சிலதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்லா அதெல்லாம் கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். ஸோ வெத்தலையை வச்சு ஒரு கஷாயம் பண்ண போகிறோம், கோல்டு காஃப் ரெமெடி. ஓகேங்களா, பார்க்கலாம் வாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஸ்டவ் லைட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெத்தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெத்தலையை வாஷ் பண்ணி தந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த தண்ணியில் இந்த வெத்தலையை வந்து நல்லா காம்பெல்லாம் கிள்ளி வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் ஜஸ்ட் நான் ரஃப்பாக வந்து வெத்தலையை பொடிசாக கட் பண்ணி போட போகிறேன். கிருஷ்ணன் கத்துறான் ஹாலில் இருந்து. என்னப்பா வரப்பா? ஓகே, ஒருத்தருக்கு ஊட்டி விடணுமா? ஓகே, டன். ஸோ வெத்தலையை வந்து நான் நல்லா தண்ணியில் பொடிசாக போட்டுட்டேன். அப்புறம் ஒரு குட்டி பீஸ் இஞ்சி போடணும். நான் என்ன பண்ணியிருக்கேன், இலசா ஒரு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு தோல் சீவி கழுவிக்கலாம். இது வந்து வெத்தலையோடு வந்து மிளகு, சீரகம், தனியாக போட்டு பண்ணுற ஒரு மெத்தடும் இருக்குது. இஞ்சி மட்டுமே போட்டு பண்ணுறதும் இருக்குது. நான் வந்து மிளகு, சீரகம் இப்போ போடலை, இஞ்சி போடுறதுனால. ஏன்னா எல்லாமே ஒரே டைமில் போட முடியாது, குழந்தைங்களுக்கு ரொம்ப காட்டாக இருக்கும், குடிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு குட்டி பீஸ் இஞ்சி நான் எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி நான் வாஷ் பண்ணிட்டு வரேங்க. இந்த இஞ்சியோ என்ன பண்ணிக்கலாம், ஒரு மெலீஸாக ஒரு ஹோல்ஸ் இருக்க கிரேட்டர் வச்சு நான் கிரேட் பண்ணிக்கிறேன். துருவி போட்டுக்கலாம். அப்படியே போட்டால் ஜூஸ் இறங்க லேட் ஆகும். நிறைய இன்க்ரீடியன்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் ஒரு 2 பொருள் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு வெத்தலையும் இஞ்சியும். ஓகேங்களா, ஆனால் இனிப்புக்காக வந்து ஆப்ஷனல் தான் அது. நீங்கள் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து கருப்பட்டியோ கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இனிப்புக்காக கொஞ்சோண்டு தேன் தான் போட போகிறேன். ஏன்னா இரும்பிட்டு இருக்கானுங்க. இந்த இருமலுக்கு வந்து தேனும் மஞ்சளும் நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் போட்டு தேன் போட்டுவிட்டா நம்மளுக்கு முடிஞ்சிடும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இது கொதித்து சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா இதுக்கப்புறம் சுண்டணும். இது ஹாஃப் வச்சுருக்கனால அது ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கம்மியாகி பாத்திரம் வர வரைக்கும் நான் கொதிக்க விட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சு தண்ணியும் சுண்டிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த கஷாயத்தில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் வந்து இல்லை இந்த குட்டீஸ் போட்டுக்கலாம். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஹனி போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் போட்டாலும் போதும், குழந்தைங்க குடிக்க போகிறதுனால நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி கிளாஸில் ஊற்றி என் குழந்தைங்களுக்கும் நான் கொடுத்துட்டு நானும் கிட்ட போடுவேன். நல்லா இருந்ததா? காரமாக இருந்ததா? குட் பாய்.